guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம நினச்ச மாதிரி 2 கார் அப்டேட் வந்துருச்சு. இதான் நம்ம காருங்க. வாங்க நம்ம பார்க்கலாம் என்னென்ன சீட் கோடுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த காரோட சீட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா 881. இந்த சீட் கோடு பார்த்தீங்கன்னா 224. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே நான் வந்து இது பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் வச்சு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த கார் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா மற்ற அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. மற்ற அப்டேட் என்ன இருக்குது, கார்ஸ் 2 விட்டாங்க, இன்னும் பைக் 2 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் பைக் 2, அதுக்கப்புறம் ஹவுஸு 2, ஒரு ஜெட் பேக்கு, இன்னொரு மினி ஜெட் பேக்கு, அது மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாம் வந்துடும். பாருங்கள் எப்படி விட்டாங்க இந்த 2 காரும். இந்த காரு கூட நல்லா தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா 8 நல்லா தான் இருக்குது. இது நிறையா பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே சூப்பராக, இந்த கார்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நிறையா அப்டேட் வந்துடும் நான் நினைக்கிறேன் இன்னும் கூடிய சீக்கிரத்தில். நான் சொன்ன மாதிரியே வந்துடுச்சிங்களா, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த அப்டேட்டும் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். நீங்களும் வெயிட் பண்ணலாம். நம்ம இந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்துச்சு பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் வந்துச்சு இந்த அப்டேட்டு. 2244 இந்த காரு பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த காருக்கு மேலே நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பார்த்திங்கன்னா இந்த கார் நல்லா தான் போகுது. இன்சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு நல்லா தான் எடிட் பண்ணியிருக்காங்க இந்த காரை. பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீக்கர்லாம் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டாக நல்லா தான் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த காரை போய் எடுத்துகிட்டு வரலாங்க. அந்த கார் தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா சூப்பர் கார் மாதிரியே இருக்குது. அதுதான் வேகமாக போய்ட்டுருக்கேன். இங்கேருந்து இறங்கிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த காருக்கு தான் நான் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கார் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள் சூப்பராக இருக்குது இந்த காரு. இந்த கார் உள்ளார குவாலிட்டி பார்க்கும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது கைஸ். உள்ளார குவாலிட்டி பார்த்தா இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்க மாதிரியே தெரியுது. சிம்பிளாக இருந்தாலும் கார் வந்து ஸ்பீடு நல்லா போகும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம் ஸ்பீடு நல்லா போகுதா இல்லையான்னு. பார்த்திங்கன்னா இந்த கார் என்ன பிடிக்குன்னா, இந்த முன்னாடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே காய்ஸ், இந்த அப்டேட் சொல்ல தான் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்ருக்குங்க. ஓகே காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.